மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேஜ் நம்பர் 6ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி 1.1ல் ஃபஸ்ட்டு சம்மு பின்வருவனவற்றிற்கு ஏ கிராஸ் பி, ஏ கிராஸ் ஏ மற்றும் பி கிராஸ் ஏ காண்கன்னு சொல்லிட்டு 3 சம்மு கொடுத்துக்கிறாங்க. அதாவது 1, 2, 3 இது தனித்தனியாக நம்ம ஃபஸ்ட்டு 1 கண்டுபிடிக்கணும், அப்புறம் ரெண்டாவது, மூணாவது. இந்த மூணுத்துக்கும் வந்து ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். இது ஏ கிராஸ் பி, ஏ கிராஸ் ஏ அப்புறம் பி கிராஸ் ஏ, இந்த 3 ஆன்சரை வந்து கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் சம் என்ன வந்து கொடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏன்ற கணத்தில் 2 - 2 3, பீன்ற கணத்தில் 1 - 4 கொடுத்துக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன ஃபஸ்ட்டு ஒன் கண்டுபிடிக்க போகிறோன்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு ஒன் சம்முக்கு ஏ கிராஸ் பி. இப்போ ஏ கிராஸ் பின்னு வரும்போது ஏன்ற கணம் வந்து 2 - 2 3, அப்புறம் கிராஸ் பின்றது 1 - 4. இப்போ இதுக்கு கிராஸ் எப்படி எழுதுறதுன்னு எல்லாருக்கும் இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் நம்ம போட்டுருக்கோம், அது மாதிரி தான் எழுதுகிறேன். இப்போ இந்த 2 எடுத்து எழுதும் போது 2, 1, 2, -4, அடுத்து -2 எழுதுகிறேன். -2, 1, -2, -4. இந்த -2 எடுத்து இந்த 1ஆடையும் இதே -2 எடுத்து இந்த -4ஆலையும் பெருக்கிறேன். அடுத்து லாஸ்ட் ஒன்று 3, 1, அடுத்து 3, -4. இது வந்து என்னென்னா ஏ கிராஸ் பி. அடுத்தது ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். இதுக்கே ஃபஸ்ட்டு ஒன்றுக்கே வந்து ஏ கிராஸ் ஏ, அதாவது ஏன்ற கணத்தையே ஏவால் பெருக்கிறோம். ஏ கிராஸ் ஏன் போது ஏன்ற கணத்தையே ஏவால் பெருக்கும் போது இப்போ இந்த 2 எடுத்து இந்த 3 உறுப்பாடை பெருக்கிறேன், அப்புறம் -2 எடுத்து 3 உறுப்பாடையும் பெருக்கணும், அப்புறம் 3 எடுத்து 3 உறுப்பாலையும் பெருக்கிறேன். இப்போ 2 எடுத்து பெருக்கும்போது 2, 2, 2, -2, 2, 3. இப்போ அடுத்தது செகண்ட் உறுப்புக்கு வரேன். -2, 2, -2, -2, -2, 3. அடுத்து லாஸ்ட் ஒன் வந்து 3, 2, 3, -2, அடுத்தது 3, 3. இது வந்து என்னென்னா ஏ கிராஸ் ஏ. இப்போ அடுத்து இதுலேயே வந்து லாஸ்ட் ஒன்று என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பி கிராஸ் ஏ. இப்போ பீன்ற கணம் வந்து என்ன இருக்குது 1 - 4, கிராஸ் ஏன்றது வந்து என்ன 2 - 2 3. இப்போ இது வந்து எழுதுகிறோம், இதுக்கு கிராஸு 1, 2, 1, -2, 1, 3. இந்த 1 எடுத்து இந்த 3 உறுப்பாடையும் பெருக்கிறேன். அடுத்தது -4 எடுத்து எழுதுகிறேன். -4, 2, -4, -2, -4, 3. இது வந்து என்னன்னாக்கா பி கிராஸ் ஏ. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு சம்முக்கு வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து ரெண்டாவது வரேன். இப்போ ரெண்டாவது வந்து என்னன்னாக்கா ஏ ஈக்குவல் பி ஈக்குவல் பி, கியூ. அதாவது ஏன்ற கணமும் பின்ற கணமும் ரெண்டும் ஒரே கணம் தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது ஏன்றதும் வந்து என்னன்னாக்கா பி, கியூ. அடுத்தது பியும் வந்து என்னது பி, கியூன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோன்னாக்கா ரெண்டுத்துக்கும் ஃபஸ்ட்டு ஒன்று எப்படி கண்டுபிடிச்சோம், முதல்ல ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சா, அப்புறம் ஏ கிராஸ் ஏ, அப்புறம் பி கிராஸ் ஏ கண்டுபிடிச்ச மாதிரி இதுக்கும் வந்து கண்டுபிடிக்கலாம். உறுப்புக்கள் இதில் வந்து வேறு. இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கலாம். இப்போ பி, கியூ கிராஸ் மறுபடியும் என்னது பி, கியூ. ஏன்னா ஏபின்னு ரெண்டும் சேமு. இப்போ இதில் வந்து பி எடுத்து பெருக்கும்போது பி, பி, கியூ. அடுத்து கியூ எடுத்து பெருக்கிற கியூ, பி, அடுத்து கியூ, கியூ. இது வந்து என்னன்னாக்கா ஏ கிராஸ் பி. அடுத்தது ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கிறேன். ஏ கிராஸ்னால் ஏ வந்து என்னது பி, கியூ. மறுபடியும் இதே தான் வந்து என்னது பி, கியூ. ஏ கிராஸ் ஏன்னா ஏன்றதும் இதே தான். அப்போ ஆன்சர் இதுக்கு வந்து என்ன வரும், இதே ஆன்சர் தான் வரும், சேம் ஆன்சர். பி, பி, கியூ, கியூ, பி, அடுத்து கியூ, கியூ. இது வந்து ஏ கிராஸ் ஏ. அடுத்தது மாற்றி பெருக்கும் போது அதாவது பி கிராஸ் ஏ. இது பி வந்து என்னது பி, கியூ தான். ஏவும் வந்து என்னது பி, கியூ. இப்போ இதுக்கும் வந்து ஆன்சர் வந்து என்ன வரும்னாக்கா இதே ஆன்சர் தான் வந்து வரும். இப்போ பி, பி, அடுத்து பி, கியூ. அடுத்தது வந்து என்னது கியூ, பி,
அடுத்து q, q. இது வந்து என்னென்னு B கிராஸ் A. இப்போது 2 ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ அடுத்து தேர்டு ஒன் வந்து பார்த்திங்கனாக்கா மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா ஏன்ற கணம் m, n. பின்ற கணம் வந்து இந்த மாதிரி போட்டாக்கா என்ன சிம்பிள்னாக்கா வெற்று கணம். அதாவது பை மாதிரி, அதாவது 0 போட்டு அதில் கிராஸாக போட்டாக்கா வெற்று கணம். 9th வந்து படிச்சிருப்புங்க. வெற்று கணம்னாக்கா எந்த உறுப்பும் இல்லை. வெற்று கணம்னா இப்படியும் போடலாம். இது வந்து வெற்று கணம், அதாவது கணத்துக்குள்ளே எந்த உறுப்பும் இல்லைனாலையும் வெற்று கணம்னு அர்த்தம். இந்த மாதிரி போட்டாலையும் வெற்று கணம், உறுப்புக்கள் வந்து இல்லை. இப்போ நான் வந்து 1ஆவதுக்கு ஆன்சர் போட்டோம், 2ஆவதுக்கு ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 3ஆவதுக்கு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். 3ஆவது வந்து பார்த்திங்கனாக்கா ஏன்ற கணத்தில் வந்து என்ன இருக்குதுனாக்கா m, n இருக்குது. பின்ற கணத்தில் வந்து, அதாவது பீன்ற கணத்தில் வந்து என்னென்ன இருக்குதுன்னா வெற்று கணம் மட்டும் இருக்குது. இப்போ இது வந்து எப்படி எழுதுகிறோன்னாக்கா முதல்ல A கிராஸ் B தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ m, n இன்ட்டு வெற்று கணம். வெற்று கணம்னா எந்த உறுப்பும் இல்லை. அப்போ m வந்து வெற்று கணத்தோட பெருக்கும்போது, எந்த உறுப்பும் இல்லாத போது பெருக்கும்போது அதுக்கு வந்து ஆன்சர் வந்து என்ன வரும்னாக்கா வெற்று கணம். எந்த உறுப்பும் பெருக்க முடியாது உறுப்பு இல்லாததுனால. இப்போ அதே மாதிரி A கிராஸ் A கண்டுபிடிக்கணும். இப்போது m, n இன்ட்டு m, n. A கிராஸ் A வந்து கண்டுபிடிக்கலாம். அதாவது ஏன்றது m, n, மறுபடியும் ஏன்றது m, n. இப்போ இது m எடுத்து பெருக்கும்போது m, m, அடுத்து m, n, அடுத்து n, m, அடுத்தது n, n. இது வந்து என்னது A கிராஸ் A. இப்போ லாஸ்ட் ஒன்று வந்து B கிராஸ் ஏன்னு பெருக்கிற. Bன்றது வந்து என்னது வெற்று கணம் கிராஸு, ஏன்றது வந்து m, n. இப்போ வெற்று கணத்தோட நம்பரை பெருக்கும்போது வெற்று கணம்னா எந்த உறுப்பும் இல்லை. அப்போ வெற்று கணத்தை பெருக்கும்போது அது உறுப்பு வந்து வராதுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ பயிற்சியில் ஃபஸ்ட்டு சம்முக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த 2 மார்க்கில் இதில் ஏதாவது ஒன்று வந்து ஒரு டாபிக், அதாவது இந்த 1, 2, 3 சப்டிவிஷன் 1, 2, 3ல் ஏதாவது ஒன்று வந்து கேட்பாங்க 2 மார்க்கில். இதை மாணவர்கள் தெளிவாக வந்து நோட்டில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நன்றி.